பார்த்தீங்கன்னா மக்களே, டவர் கிடைக்காது, சரியாக கிடைக்காதனால நம்ம வந்து பாதியிலே வெளியே போக வேண்டியதாக ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வேறு அதிகமாக வந்துனே இருக்குது மக்களே, மீன் வந்துனே இருக்குது. பார்த்தீங்களா, நம்பர் 1 திருட்டு பையன். இந்த பீடி, சிகரெட்டு, கஞ்சா, செயினாக இருக்கிறது, கொலை கற்பழிப்பு, இந்த மாதிரி எல்லா இல்லீகல் வேலைங்களும் செய்கிற ஒரு நல்ல பையன். பார்த்தீங்களா, நாங்கள் வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல் பைத்துக்கார மாதிரி விளையாண்டுக்கிறோம். பார்த்தீங்களா. ஓகே மக்களே, இங்கே பாருங்கள். பார்த்தீங்கன்னா மக்களே, கல்ல தெரியும் மக்களே, அவன் வேலையே இல்லை அவனுக்கு. பார்த்தீங்கன்னா மக்களே, இப்படியே நடந்து போயிட்டு இருந்தா உத்தனப்பள்ளி வந்துடும். ஆனால் என்ன, தண்ணிலே போனோன்னா ஆற்றுக்கு தான் போவோம். ஆறு, ஏரி, குளம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஆளுங்கெல்லாம் கடந்து போயிட்டு இருக்காங்க. இங்க வந்து சரியான பாதை வேற இல்ல. பாத்தீங்களா பாத்தீங்களா மக்களே, எவ்வளவு கஷ்டப்படுறோம் பாத்தீங்களா மக்கள் வாழ்வாதாரத்துக்காக. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோஸ்க்கு லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. பாத்தீங்களா, ஹாய் சொல்றாரு தலைவரே. தலைவரே அவர் பத்திரக்குள்ள பயந்து சொல்லிட்டு பாத்தீங்களா, இங்க ஒரு தீவிரவாதி இருக்காரு. யாரு? அஜித் அஜித் அஜித். ஏய், அப்படி கூப்பிடமாட்டாப்பா அவனு. பாத்தீங்களா மக்களே, டான்ஸ் ஆடுறோம். ஆடுறான். ஓகேமா டான்ஸ் ஓகேமா? எப்படி தண்ணி? நல்லா இருக்குதாப்பா. எங்க இது பாத்தா அஜித் டான்ஸ்? எங்க? போவே பள்ளத்துல. அப்பப்ப மென்டல் மாதிரி ஆயிடுறாங்க. மென்டலைட் ஆயிடுறாங்க கொஞ்சம் அரை மென்டல். பாத்தீங்களா, அங்க ஒரு பாகுபலின்னு மனசுல நினைப்பு பண்ற வேலைங்கெல்லாம் ஃப்ராட் வேலைங்க. பாத்தீங்களா மக்களே, அப்படின்னு சொல்லிட்டு சீனிங்க ஒசூரு சீனிங்க. பாத்தீங்களா பண்ற வேலைங்க எல்லாம் ஃப்ராட் வேலைங்க. பாருங்க மக்கள், இவனை பாருங்க. நம்பர் 1 புல்ஷிட் காய். அதுவும் உத்தனப்பள்ளியில இருக்கிற நம்ம சிவகிரி லோக்கல்ல நம்பர் 1 அல்டிமேட் காட்சினா பாத்தீங்களா மக்களே. இந்த மரத்தை எடுத்த மேல தண்ணி போட்டா பாருங்க, தண்ணி அப்படியே போயிட்டே இருக்குது. இங்கேதாமா தண்ணி நடந்து போலாம். நீ அப்புறமா பேசுவ. எங்க இது? அவன் மென்டலைட் மென்டலை எப்படி சரியான பைத்கார வேலைக்கு செய்யறாங்க. ஓபேப்பள்ளியில பண்டில தானே இது? ஓபேப்பள்ளி சாக்காம அதே ராஜு அவங்க கூட்டாண்ட. தண்ணில இந்த மாதிரி மரம் தூக்கி போட்டு என் போனு போச்சிருவாங்க மக்களே. இவங்க வேலைக்கு போறான்னு சொன்னா 20 ரூபா வாங்கி 2 நிமல் பேக் வாங்கிட்டு இங்க வந்து போதை அந்த மாதிரி ஆக்ஷன் கொடுக்குறான் மக்களை. இவன் பாத்தீங்களா பாருங்க, வேலைக்கு போனான்னா போறது இல்ல, உருப்புறே ஏதாச்சும் ஒரு வேலை செய்யறானாலும் செய்யறது இல்ல. அதான் செஞ்சு நிக்கிறானே. எங்க வசூல் பண்றாங்க பாரு, அறம்போது மாதிரி. அங்க ஒருத்தன்
வாங்கலாடா வாங்க. இவங்களெல்லாம் என்ன பண்றது மக்களே? இந்த வீடியோல இருந்து விடைபெறுவது உங்கள் விஜய். வணக்கம் மக்களே, டாடா பை பாய். இதே மாதிரி அடுத்த வீடியோல சந்திப்போம். பை பாய். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஐடியா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம். எங்க நன்றி வணக்கம் சொல்றோம் நம்ம பையன். நன்றி வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சீனோ. என்ன சீனா? அந்த தாத்தா புடியா இப்ப ஹேண்டிகேப் எப்படி வழி கிராஸ் பண்றதுன்னு பாக்கலாம். அப்படியே இருங்க மக்களே, இன்னொரு தாத்தா வராரு. இவர் வந்து இங்க தண்ணியில எப்படி கிராஸ் பண்ண போறாருன்னு பாப்போம். அப்படியே வெயிட் பண்ணுங்க மக்களே. இவரா கிராஸ் பண்ண போறாரா இல்ல வலிக்கு வந்து இந்த பாறையில டைவ் அடிக்க போறாரான்றது பொறுத்து இருந்து பார்க்கலாம். பாத்தீங்களா, வந்தோடனே மீன் எங்கன்னு கேக்குறாரு. இந்த தண்ணில மீன் இருக்கு. பொறுத்திருந்து பாருங்கள் மக்களே. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இப்பொழுது நமக்காக காத்து கொண்டுள்ளது. பாத்திரா நீயே தள்ளி விட்டுறத பின்னாடி இருந்து. பாத்தீங்களா மக்களே, பின்னாடி போறது நம்மளோட சித்தப்புள்ள அஜித். அவர் வலிக்கு விழவில்லை என்றாலும் நாங்களே தள்ளி விட்டுடுவோம் என்ற கெத்தை காட்டப் போகிறார். வெற்றிகரமாக இந்த முதியவர் ஆற்றை கடந்து விட்டார். பாகுபலே குருதரா டாடா பை பை சொல்லுங்க. ஓகே பாய் பாய் சப்ரா. பாய் பாய். டாடா பை பை. பாய் பாய். ஓகே.